friends, my name is Sontaru. இப்போ நீங்க பார்க்க போறது என்னோட drawing materials. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் காட்றேன் இந்த brush pen. இந்த brush penல நான் நிறைய drawing பண்ணிருக்கேன். என் ஃபர்ஸ்ட் drawing காட்றேன். அதான் என்னோட ஃபர்ஸ்ட் ட்ரை. இந்த பாருங்க. இந்த கலர் வச்சுடா. அடுத்த வீடியோ இத பத்தி நான் உங்களுக்கு போடுறேன். நெக்ஸ்ட் பாருங்க. அதுக்கு அப்புறம் இங்க இருக்க இந்த ஒரு drawing இது வெறும் தண்ணி யூஸ் பண்ணேன். இந்த ஆக்வா கலர் ஃபர்ஸ்ட் நான் இங்க மேல இது பண்ணிடுவேன். அதுல பிரஷ் இது பண்ணுவேன். அதுக்கு அப்புறம் இந்த நிறைய பேர் கேட்டிங்க பென்னை வச்சு தான் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி பெண்ணே யூஸ் பண்ண மாட்டீங்க. நான் இதை வச்சு தான் நிறைய அவுட்லைன்லாம் கொடுத்து நிறைய டிராயிங் பண்ணுவேன். இங்கே பாருங்க இந்த பென். இந்த பென் நிறைய பேர் ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் டிராயிங் ஏற்ற மாதிரி வாங்குறீங்க. அதெல்லாம் வாங்காதீங்க. இது ரொம்ப சீப். வெறும் 10 ரூபா 5 ரூபா தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு காட்ட போகிறது பென்சில் ஸ்கெட்ச் ட்ராயிங்ஸ். உங்களுக்கு ஃபஸ்ட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு இதை காட்டுறேன். இதுக்கு நான் என்ன யூஸ் பண்ணேன்னா நான் வெறும் இதெல்லாம் யூஸ் பண்ணேன். இந்த இதுதான் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் இது தனியாக வாங்கினேன். இது 2H மட்டும் அப்சாராவில் தனியாக வாங்கினேன். இது 6B. அதுக்கப்புறம் இந்த 8B 6B. அதுக்கப்புறம் இது 2B 3B 4B அது மாதிரி நிறைய 6 கலர்ஸ் இருக்கும். இதை வாங்கி வச்சுக்கோங்க. நிறைய பேர் இதை வாங்கி வச்சுக்கோங்க. இதை வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு துணியை வச்சு ட்ராயிங் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம கையில் வேறு வந்தாலும் ஃபஸ்ட்டு கை கழுவிக்கோங்க. இதெல்லாம் லைன் ட்ராயிங்ஸ் தான். இது பெயிண்டிங்கில் பண்ண ஃபஸ்ட்டு ட்ரை கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். இதை பாருங்க. இந்த ட்ராயிங்க்கு பேர் தான் மதலா ட்ராயிங் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகுது இந்த டேப் தான். இந்த டேப் இதுக்கு பேர் மாஸ்கிங் டேப். இந்த மாஸ்கிங் டேப் ஹாஸ்பிட்டல் யூஸ் பண்ணுங்க. இந்த மாஸ்கிங் டேப்பை கண்டிப்பாக வாங்கிச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஆயில் பெயிண்டிங் யூஸ் ஆகும். நிறைய ஆயில் பெயிண்டிங் கூட யூஸ் ஆகும். இப்போ சொல்லிப்போம் இன்னும் ரிப்பீட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இந்த பென்சில் வாங்கினேன். இது வெறும் 15 ரூபா தான். அதுக்கப்புறம் இதை வாங்கினேன். இது காலி ஆயிடுச்சு மூக்கு. அதுக்கப்புறம் இது ஃபேவர் ஸ்டில் வாங்கினேன். இந்த ப்ளூ பென் கூட நிறைய தடவை நான் யூஸ் பண்ணுவேன். கொஞ்சம் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகுது என்னோட பெயிண்டிங்ஸ். இப்போ உங்களுக்கு நான் ஒன்று காட்டுறேன். இது பிளாக் ஒயிட். இந்த 2 பெயிண்ட் மட்டும் நான் தனியாக வாங்கினேன். இது அரிகாலிக் பெயிண்ட். சாண்டில் ஒன்று, அதுக்கப்புறம் பிங்க் ஒன்று. அரிகாலிக் பெயிண்ட் இது. அதுக்கப்புறம் இது லெமன் எல்லோ. அதுக்கப்புறம் இது கிராம் எல்லோ மீடியம் ப்ளூன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது எல்லோ இது காம்பேக்ட் ப்ளூ. இன்னைக்கு 2 வீடியோ 3 வீடியோ வரும். ரஷ்யன் ப்ளூ. அதுக்கப்புறம் இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு 3 வீடியோ வரும். இந்த வீடியோவில் ஏதாவது தப்பு பார்த்தீங்கன்னா அது கண்டுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ தான் என் வாய்ஸ் வீடியோ. ஓகே, நான் இவனோட ஃப்ரெண்ட். ஓகே, நான் தான் இந்த ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, இன்றைக்கி வந்து 3 வீடியோ அப்ளை ஆகும். 3 வீடியோ இன்றைக்கி நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம். இந்த மெட்டீரியல்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. இது மெட்டீரியல்ஸ் மெயின் உங்களுக்கு டூம்ஸ். நான் அந்த பாக்ஸ் இதுவாகிடுச்சின்னு இந்த பெயிண்டிங்கெல்லாம் இந்த பாக்ஸில் போட்டுப்பேன். எங்கள் அம்மா தான் இந்த ஐடியாவெல்லாம் சொன்னாங்க. இந்த பாக்ஸில் போட்டுப்பேன். வீடியோ வந்து கிளாரிட்டி இல்லை பேக்ரவுண்ட்ஸ் அதெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். தாராளமாக பண்ணலாம். நீங்கள் பிடிச்சா நீங்கள் லைக் பண்ணுங்கள். கிளாரிட்டிஸ் அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ தான் பண்ணுறோம். ஃபஸ்ட் வீடியோஸ் எங்கள் ஏஜ் வெறும் 11 தான். ஆனால் ஒன்றும் கண்டுக்காதீங்க. நாங்களே போடுறோம். தேங்க்ஸ். நீங்கள் ஏதாவது இந்த வீடியோவில் தப்பு இருந்தால் சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள். இது டிடி டிராயிங்ஸ்.